வால்யூம் வேரியபிள் ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோ விஆர்எஃப் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிஸ்டமாக வந்து இருக்கலாம். இல்லைன்னா வந்து ரூஃப் டாப் பேக்டு யூனிட்டாக இருக்கலாம், ரூஃப் டாப் பேக்டு யூனிட்டாக இருக்கலாம். ஓகே. ஸோ அப்படி இல்லைனா இன்னும் அதர். ஸோ இதெல்லாம் வந்து எந்த இடத்துல பொதுவாக ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு நார்மல் பேசிக் பில்டிங்லேருந்து, ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங்லேருந்து ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற பில்டிங்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி டிஎக்ஸ் சிஸ்டத்தை நம்ம வந்து ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்க முடியும், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் அது எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ ஹை ரைஸ் பில்டிங் இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹை சைஸ் பில்டிங்கில் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு ரெஃப்ரிஜரண்ட் அந்த ஃப்ளோ, அந்த ரெஃப்ரிஜரண்ட் பைப்புக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது. அந்த டியூ டு த லிமிடேஷன் இன் தி ரெஃப்ரிஜரண்ட் பைப், so it is not recommended to have this system in the higher size building. Okay, so இப்போ நான் DX சிஸ்டம் இன் HVAC சிஸ்டம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன அவுட்லைன் கிடச்சிருக்கும். ரொம்ப பேசிக் தான், பட் தெரியாதவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் வந்து கிடச்சிருக்கு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூஸாக HVAC சிஸ்டம், MEP